நாகராஜன் அவர்களே, கதலி வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்ற சகோதர சகோதரிகளை, மிக முக்கியமாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்ற சகோதர சகோதரிகளை, மிக முக்கியமாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த நம்முடைய ராஜசிம்மன் அவர்களே, அக்கா ஏஆர் மகாலட்சுமி அவர்களே, அண்ணன் சுப நாகராஜன் அவர்களே, கதலிங்க நரசிங்க பெருமாள் அண்ணன் அவர்களே, பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் பெருமாள் அவர்களே, கண்ணன் அவர்களே, மூவேந்திரன் அவர்களே, முத்துராம் அவர்களே, பழனிவேல் சாமி அண்ணன் அவர்களே, கோவிந்தமூர்த்தி அவர்களே, மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ரவிசங்கர் அவர்களே, ஜெயபாண்டி அவர்களே, சீதா பாலகிருஷ்ணன் அவர்களே, சித்ரா அவர்களே, வேறு வேறு அணிப்பிரிவினுடைய மாவட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய கதிர்வேல் அவர்களே, அழகர்சாமி அவர்களே, சேதுராமன் அவர்களே, சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களே, தங்கதுரை அவர்களே, முத்துப்பாண்டி அவர்களே, கலை கலாச்சார பிரிவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் KG பாண்டியன் அவர்களே, சண்முகானந்தம் அவர்களே, இந்த பகுதியினுடைய உங்களுடைய அன்பை எல்லாம் ஊரங்கே பெற்ற விவசாய அணியினுடைய மாநில துணைத் தலைவர் அருமை அண்ணன் மணி முத்தையா அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் ரவி பாலா அவர்களே, நாம் வரும்பொழுது நமக்கு மிகுந்த அன்பான உற்சாகமான இந்த பகுதிக்கே உரிய அற்புதமான வரவேற்பளித்த பாலமுருகன் அம்பலமன்னன் அவர்களே, தேவேந்திர குல வெள்ளாளர் கூட்டமைப்பை வைத்துக் கொண்டு மிக அற்புதமாக சமுதாயத்தை ஒருங்கிணைத்து பல நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் தங்கராஜ் அவர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பாண்டிய மன்னன் சோழ மன்னனோடு போரிடுகின்றான். அப்ப இந்த பகுதியில் வரக்கூடிய சோழ மன்னன் இந்த அற்புதமான அழகை பார்த்து மயங்கி இந்த பகுதியில் வந்த சோழ மன்னன் இந்த அற்புதமான நிலப்பரப்பை பார்த்து, மிக அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த இயற்கையை வளம் மிகுந்த இந்த பகுதியை பார்த்து மயங்கி, இந்த பகுதியினுடைய பெயர் சோழன் உவந்தன் என்று இருந்தது. சோழன் மன்னன் மகிழ்ந்த இடம் என்று இருந்தது. சோழ உவந்தன் கொஞ்ச காலம் தாண்டி இன்னைக்கு சோழ வந்தானாக மாறி இருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும் எப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு ஒரு பொருள் சிறப்போ. சேலத்தை பொறுத்தவரை மாம்பழம் சிறப்பு, மதுரையை பொறுத்தவரை மல்லி சிறப்பு, காஞ்சியை பொறுத்தவரை பட்டு சிறப்பு, அதே போல சோழவந்தானை பொறுத்தவரை வெத்தலை சிறப்பு. அதனால்தான் நீங்க வந்த பொழுது நீங்கள் அனைவரும் கூட வெத்தலை மாலை அணிவித்து உங்களுடைய அன்பை நீங்கள் பரிமாறிக் கொண்டீர்கள். சகோதர சகோதரிகளை, இல்ல முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த புவிசார் குறியீடு என்று சொல்லுவார்கள். அதாவது புவிசார் குறியீடுனா, ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பொருளுக்கு மத்திய அரசு ஒரு குறியீடு கொடுப்பாங்க. அந்த குறியீடு வந்துவிட்டால் ஏற்றுமதி செய்யும் பொழுது அந்த பொருளுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கும். இந்த சோழவந்தானுடைய வெத்தலைக்கு புவிசார் குறியீடு கொடுத்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்கின்றது அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி, அவர் தலைமையில் இருக்கக்கூடிய அரசுதான் சோழவந்தான் வெத்தலை என்கின்ற பெயருக்கு புவிசார் குறியீடு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதுமே நீங்கள் ஏற்றுமதி செய்யும் பொழுது இதற்கென்று தனி சிறப்பும் அதிகமான விலைக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் இந்த புவிசார் குறியீடு பயன்பெறும். சகோதர சகோதரிகளை, சோழவந்தான்ல எத்தனை பெருமை பாருங்க. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இந்த சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னைக்கு காலையில ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருந்தீங்க. கரெக்டா காளையை போய் தொடர்றப்ப நம்ம பசங்க வெடியை போட்டு விட்டாங்க. அந்த காளை சீறி அதையெல்லாம் சமாதானப்படுத்தி அங்க இருந்து இங்க வருவதற்குள்ள எங்களுக்கு போதும் ஆயிருச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு 4 காலையை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஒரே வார்த்தை தான் கேட்டாங்க, வெடி எல்லாம் போட்ட மாட்டீங்களே. நான் காலையை தொட்டு பார்த்துட்டு போயிடுறோம், வெடி எல்லாம் போட்டுறாதீங்கன்னு. அந்த அளவுக்கு வீரம் மிகுந்த காலை இருக்கக்கூடியது இந்த சோழவந்தான் மண்ணில. மிக முக்கியமாக இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் யார் சகோதர சகோதரிகளே? ஜல்லிக்கட்டு போட்டி தமிழகத்திலே தொடர்ந்து நடக்குதுன்னா அதற்கு காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். காங்கிரஸ் கட்சியில அப்ப இருந்த அமைச்சர் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜல்லிக்கட்டு காட்டு மிராண்டிகள் விளையாட்டு என்று சொல்லி தடை பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சியில 2009-10 4 ஆண்டுகள் தடையில் இருந்துச்சு. 2014 பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்கி முழுவதுமாக இந்த வீர விளையாட்டு, தமிழ் பாரம்பரியத்தினுடைய விளையாட்டு, குறிப்பாக இந்த மண்ணினுடைய விளையாட்டு
இன்னைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மேல போடப்பட்ட கடைசி வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் போன மாசம் வந்துச்சு. அதிலும் கூட மத்திய அரசு நமக்காக, நம்முடைய சாலிசிட்டர் ஜெனரல், நம்முடைய அட்டார்னி ஜெனரல் நமக்காக இந்த தமிழர் பாரம்பரியத்துடைய விளையாட்டு என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இருந்தக்கூடிய கடைசி கேஸும் கூட டிஸ்மிஸ் செய்யப்பட்டு நம்முடைய ஜல்லிக்கட்டுக்கு இனி எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஜல்லிக்கட்டு நாயகனாக இருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, இந்த மண்ணுடைய பெருமையை படிச்சுக்கிட்டே போலாங்க. 1921 கிட்டத்தட்ட அண்ணா கொஞ்சம் பேசாம இருங்க தலைவரை, பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் பேசாம இருங்க பார்க்கலாம். பேசாம இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. 1921 102 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் தாங்க மகாத்மா காந்தி ஐயா ட்ரெயின்ல வந்தார். ட்ரெயின்ல வரும்பொழுது சோழவந்தான் பகுதியில் ஒரு விவசாயி குறைந்த ஆடையை உடுத்திக் கொண்டு விவசாயம் செய்வதை பார்த்து மதுரைக்கு போனோடனே மகாத்மா காந்தி முடிவு செய்தார், நானும் என்னுடைய ஆடையை துறந்து பாதி ஆடை மட்டும் உடுத்த போகின்றேன் என்று மகாத்மா காந்தி ஐயாக்கு சிந்தனை வந்தது இந்த சோழவந்தான் மண். அதையும் கூட காந்தி ஐயா எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட மண்ணுக்கு சொந்தக்காரர் நீங்கள், சாதாரண ஊருக்காரங்க இல்லைங்க. இன்னைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை சோழவந்தானுக்கு வந்ததுல நாங்கள் பெருமை அடைகின்றோம். உங்க ஊருடைய வயல்காடு, உங்க ஊருடைய வீதி தெருவுல கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் தூரம் இன்னைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து வந்திருக்கின்றோம். நாங்கள் ஏதோ ஒரு பெரிய புண்ணியம் செய்ததற்கு சோழவந்தான் மண்ணில நாங்கள் இன்று நடந்து வந்ததற்கு எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. சகோதர சகோதரி, அன்னைக்கு காந்தி ஐயா சோழவந்தான பார்த்துட்டு கதராடை உடுத்தினார். இன்னைக்கு கதராடைக்கு இருக்கக்கூடிய பெருமையை பாருங்க. 2014 காங்கிரஸ் ஆட்சி தன்னுடைய ஆட்சியை முடிக்கும் பொழுது, குழந்தைங்க பேசிட்டு இருக்காங்க நினைக்கிற, பரவாயில்ல விடுங்க. 2014 காங்கிரஸ் தன்னுடைய ஆட்சி காலத்தை முடிக்கும் பொழுது காதி விற்பனை, கதர் ஆடையினுடைய காதி விற்பனை 2,14,000 கோடி இருந்துச்சு. 2,14,000 கோடி காதி விற்பனை. என்னைக்கு மகாத்மா காந்தி ஐயா சோழவந்தான் மண்ணிற்கு வந்துவிட்டு கதராடை உடுத்த ஆரம்பித்தாரோ, இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு 9 ஆண்டுகள்ல 2,14,000 கோடியாக இருந்த கதராடை இன்னைக்கு 6,69,000 கோடியாக மாறி இருக்கிறது. சகோதர சகோதரிகள், 3 மடங்கு கதராடையினுடைய வளர்ச்சி 9 ஆண்டுகள்ல, 3 மடங்கு. காரணம், நம்முடைய பாரத பிரதமரை பொறுத்தவரை கைத்தறி கிராமம் சம்பந்தப்பட்ட தொழிலை ஊக்குவிக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் விரும்புகின்றார்கள். அதற்கும் ஒரு காரணமாக சோழவந்தான் அமைந்திருக்கிறது. சகோதர சகோதரிகள், இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமரை பொறுத்தவரை எங்கே வாழுகின்றார்? டெல்லியில வாழ்றாரா, குஜராத்தில் இருக்காரா, இல்ல அவருடைய ஒன் ரைஸ் நாஜல் என்று சொல்லக்கூடிய அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய பிரதம மந்திரியினுடைய அந்த ரேஸ் கோர்ஸ் இல்லத்தில் இருக்காராம். பிரதம மந்திரி இருப்பது இவர்களுடைய வீட்டிலே. சகோதர சகோதரிகளே, மோடியின் முகவரியும் இருக்கு, நீங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இவர்கள் அனைவருமே சோழவந்தானை சார்ந்தவர்கள், பாரத பிரதமருடைய திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றவர்கள். என் கையில் இருக்கக்கூடிய அட்டை படத்தில் திருமதி மனோரஞ்சன் அவங்க இருக்கிறாங்க. கட்டப்புலி நகர், சமயநல்லூர், சோழவந்தான் தொகுதியில் பாரத பிரதமர் அவர்கள் கொடுத்த இலவச வீடுல வீடு கட்டி அதுல இங்க இருக்கக்கூடிய அந்த சகோதரி, தமிழகத்தில் மட்டுமே பாரத பிரதமர் அவர்கள் கட்டியிருக்கக்கூடிய வீடு 15 லட்சம் குடும்பத்திற்கு பாரத பிரதமர் அவர்கள் இலவசமாக PM ஆவாஸ் யோஜனா மூலமாக வீடு கட்டி கொடுத்திருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகள், இன்னைக்கு இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்க, வர்றேன், நாம கொடுத்ததான் மூர்த்தி அவர் பேரை ஒட்டிட்டு இருக்காரு, அதுக்கெல்லாம் வர்றேன், ஒரு 5 நிமிஷம் கொடுங்க, வர்றேன். இன்னைக்கு தமிழகத்தில் மட்டுமே 37 லட்சம் விவசாய பெருமக்கள் சோழவந்தான் உட்பட மத்திய அரசினுடைய நாம் என்கின்ற திட்டத்தின் மூலமாக சோழவந்தான்ல உற்பத்தி செய்யக்கூடிய வெத்தலை இன்னைக்கு மத்திய அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய போர்ட்டல் மூலமாக இந்தியா முழுவதுமே விற்க முடியும். அதற்கு பாருங்க, அண்ணன் மணிமாறன் அவர்கள் நாதம்பட்டி, வாடிப்பட்டி, சோழவந்தான் இருக்கக்கூடிய மணிமாறன் இன்னைக்கு அந்த நாம் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார்கள். அவர் உற்பத்தி செய்யக்கூடிய தென்னை சம்பந்தப்பட்ட பொருட்களை நாம் மூலமாக விற்க முடிகிறது. அவரும் உங்கூருக்காரரு, மத்திய அரசு மூலமாக பயன்பெற்றவர். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் தேசிய ஊனமுற்றோர் ஓய்வூதிய திட்டம் தமிழகத்தில் மட்டுமே 2,800 கோடி ரூபாய் மோடி ஐயா கொடுத்திருக்கிறாங்க. அதில் அண்ணன் தர்மன் அவர்கள் ஐயனார் கோவில் தெரு, பண்ணைக்குடி, சோழவந்தான்ல பணிபெற்றவருடைய புகைப்படத்தை பாருங்க. அதே போல பிரதம மந்திரி விவசாயிகள் செழிக்கும் திட்டம், குறிப்பாக விவசாய பெருமக்கள் மலிவான விலையில விதைகளோ உரங்களோ வாங்குவதற்காக இந்த திட்டம் இருக்கு. அலங்காநல்லூர் மேட்டுப்பட்டியில் இருக்கக்கூடிய சகோதரி சுந்தரி அவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கின்றார்கள். அவரையும் நீங்க பார்க்கலாம். அதே போல சகோதர சகோதரிகள், இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கடந்த 9 ஆண்டுகள்ல
45,000 கோடி ரூபாய் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு 100க்கு 100 மத்திய அரசினுடைய பணம் வந்திருக்கிறது. பூரணவல்லி அக்கா எப்படி அருமையா சிரிச்சிட்டு இருக்காங்க பாருங்க இந்த போட்டோல. அக்காவும் கூட 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளி சகோதர சகோதரிகள். அடுத்து கிசான் சம்மான் நிதி 6,000 ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 6,000 ரூபாய் 3 முறை 2,000 ரூபாய் கொடுக்கிறாங்க. பயன்பெற்றக்கூடிய நம்முடைய அண்ணன் சின்னதேவர் அவர்கள் கட்டப்புள்ளி நகர் தேனூர் சோழ வந்தான்ல இருக்காங்க. எதற்காக இந்த அட்டையை உங்களுக்கு காண்பிக்கின்றேன் என்றால் சகோதர சகோதரிகளே, இதாங்க ஐயா மோடி ஐயாவுடைய முகவரி. மோடி ஐயா குடியிருப்பது இவர்களுடைய வீட்டில். இங்க இருக்கக்கூடிய ஏழை பங்காளன் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசினுடைய திட்டங்கள் 9 ஆண்டுகளே 10,76,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வந்திருக்கிறது. 9 ஆண்டுகள்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில 10,76,000 கோடி ரூபாய் தமிழகத்தில் பட்டி தொட்டி எல்லாம் வீடு தேடி நமக்கு வந்திருக்கிற சகோதர சகோதரி. இன்னைக்கு வரும்பொழுது நிறைய நம்முடைய தாய் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணே குடும்பத்துல வயசு பசங்க படிச்சுட்டு உள்ளூர்ல இருக்கிறாங்க, அவர்களுக்கு எல்லாம் வேலை வேண்டும் என்று சொன்னார். அதை பத்தி அந்த வேலையை பத்தி பேசணும். ஏன்னா நிறைய இளைஞர்கள் இங்க இருக்கிறேன். இன்னைக்கு நீங்க பாருங்க, 2022 போன வருஷம் ஜூன் மாதத்துல பிரதமர் சொன்னார் 10 லட்சம் இளைஞர்களுக்கு மத்திய அரசிலே வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். 2022 ஜூன் மாசத்துல. இன்னைக்கு ஒரு ஆண்டு கழித்து 13 மாதங்கள் கழித்து 5,40,000 பேருக்கு மத்திய அரசிலே வேலை வாய்ப்பை உருவாக்கி ஆர்டர் கையில கொடுத்தாச்சு. இன்னும் 4 லட்சம் வேலை வாய்ப்பு டிசம்பருக்குள்ள கொடுக்க போறோம். அப்படி என்றால் 500 நாட்கள்ல 1.5 வருஷத்துல மோடி ஐயா 10 லட்சம் இளைஞர்களுக்கு மத்திய அரசிலே வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகள்ல அரசு வேலை மட்டுமே 3,50,000 பேருக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னார். 3,50,000 பேருக்கு 5 ஆண்டுகள்ல அரசு வேலை. அந்த கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு 70,000 பேருக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும். 70,000 பேர் ஒரு வருஷத்துக்கு. இன்னைக்கு 27 மாசம்னா 2 வருஷம் முழுமையாக முடித்திருக்கிறது. 1,40,000 பேருக்கு அரசு வேலை தமிழகத்தில் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, 2,000 பேருக்கு கூட அவங்க அரசு வேலை கொடுக்கல. ஒரு குரூப் 4 குரூப் 4 பரீட்சையை நடத்திவிட்டு 13 மாதங்கள் இவங்களால ரிசல்ட் கொடுக்க முடியும். 13 மாசம் எப்படி உங்களால 3,50,000 பேருக்கு வேலை கொடுக்க முடியும்? திமுக இன்னொன்றும் சொல்லி இருந்தார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா 5 ஆண்டுகள்ல 10 லட்சம் பேருக்கு தனியார் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். ஏங்க, அலங்காநல்லூர்ல இருக்கக்கூடிய தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை உங்களால திறக்க முடியல. அலங்காநல்லூர் இருக்கக்கூடிய தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க முடியல. எங்க நீங்க 10 லட்சம் வேலை கொடுக்க போறீங்க? முதலமைச்சர் அவர்கள் முகநூல்ல பதிவு போடுறாரு, பாக்ஸ்கான் நிறுவனம் 1,600 கோடி ரூபாய் தமிழகத்தில் முதலீடு போட போறாங்க. அவரு கொண்டாட்டம் கொண்டாரு, ஸ்வீட் எல்லாம் சாப்பிடுறாரு முதலமைச்சர் 3 நாளைக்கு முன்னாடி. அடுத்த நாள் காலையில பாகிஸ்தான்காரன் கர்நாடகால போய் கையெழுத்து போட்டு 3,000 கோடி ரூபாய் அங்க கொடுத்துட்டான். முதலமைச்சர் சத்தமே இல்லாம அவர் போட்ட முகநூல் பதிவை ட்வீட் போட்டுட்டு கம்முன்னு உட்கார்ந்திருக்காரு. எப்படி தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டுக்கு வரும்? வந்தா 30% கமிஷன் கேட்கிறேன். 30% கப்பத்தை கட்டு யாருங்க எங்க தொழிற்சாலை உருவாக்க வருவாங்க? எப்படி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? அது நீங்க தொழிற்சாலை ஆரம்பிக்கணும், பெரிய தொழிற்சாலை ஆரம்பிக்கணும், தமிழகத்துக்கு வந்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல போய் முதலமைச்சருடைய மருமகனை பாருங்க. அவர் பாதி நேரம் லண்டன்ல இருப்பாரு, பாதி நேரம் சிங்கப்பூர்ல இருப்பாரு. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல ஒரு அக்யூஸ் நம்பர் 1. அவர் எஸ்கேப் ஆறக்கு இந்தியாக்குள்ள வர்றதே இல்லை. அவர் தப்பி தவறி மாசத்துக்கு 2 நாள் உள்ள எட்டி பார்ப்பார். அவரை போய் பார்த்து அவருக்கு 30% கப்பத்தை கட்டி அவரை பார்த்ததுக்கு அப்புறம் திமுகவுடைய ஆடிட்டர் சண்முகராஜ போய் பார்ப்பார். அவர் அண்ணா நகர்ல இருக்காரு வீடு, கோயம்புத்தூர்ல ஒரு வீடு, அண்ணா நகர் ஒரு வீடு. அவரை போய் பார்த்து அவருக்கு பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் செக்ரட்டரிய போய் பாருப்பாங்க. அப்புறம் தலைமைச் செயலகம் போய் செக்ரட்டரிய பார்த்து நீ கையெழுத்து போட்டு நீ தொழிற்சாலை ஆரம்பிச்சு இளைஞர்களுக்கு எப்ப வேலை வாய்ப்பு வரப்போகுது? தமிழகத்தை பொறுத்தவரை 30% கப்பம் கட்டக்கூடிய அரசாக இது மாறி இருக்கிறது. 30% கப்பம் கட்டக்கூடிய அரசு. இப்ப நீங்க கேட்கலாம், இல்ல அண்ணா நீங்க அரசியல்வாதி அதனால பொய் சொல்றேன். நான் பொய் சொல்ல மாட்டேன். திமுகவினுடைய நிதி அமைச்சர் இதற்கு முன்பு இருந்த அண்ணன் பிடிஆர் சொல்லுகின்றார், அந்த டேப்பு கூட மக்களுக்காக நாங்க போட்டு காமிச்சோம். அவர் சொல்றாரு பேச்சுல, ஏங்க இந்த முதலமைச்சருடைய மகனும் மருமகனும் 30,000 கோடி சம்பாதிச்சுட்டானுங்க. 30,000 கோடி, 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, 30,000 கோடி 27 மாசத்துல. பிடிஆர் இன்னொரு வார்த்தையும் சொல்றார், இவனுங்க தாத்தா சம்பாதிச்சத 1 மாசத்துல சம்பாதிச்சிருவாங்க. தாத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்லங்க, கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள். பிடிஆர் அவர்களுக்கு என்ன கிடைச்சது? உங்க மதுரைக்காரர் தான் என்ன கொடுத்தாங்க?
இவர் சொன்னதுக்கு அப்புறம் சத்தமே இல்லாம நிதித்துறையை பிடுங்கி ஒரு டம்மியில உட்கார வச்சிருக்கிறாங்க. எங்க கிளி ஜோசியம் பார்த்தா கிளிநாச்சி பேசும். அண்ணன் பிடிஆர் பேசி 4 மாசம் ஆகுது. 4 மாசமா வாய திறக்காம இருக்காரு. தொகுதியுமா துறையும் மாத்திட்டாங்க, தனியார் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அவர் பத்திரிகை பேசுங்க பாத்தீங்களா? அவர் பாட்டுக்கு அமைதியா வராரு. அதுக்கு இதுக்கு மேல பேசினா நம்மளை ஊரை விட்டு துரத்திடுவாங்களாட்டு. சகோதர சகோதரிகளே, 30% கமிஷன் வாங்கித்தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேலை நடக்குது. நான் ஒரே ஒரு வார்த்தையை உங்களை கேட்கிறேன். 1963ஆம் ஆண்டு அலங்காநல்லூர்ல சர்க்கரை ஆலை உருவாக்கப்பட்டது காமராஜர் ஐயா ஆட்சி காலத்தில். எப்ப மூடுனீங்க? கொரோனா காலகட்டத்தில் மூடுனீங்க. திறக்கறதுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு இந்த சர்க்கரை ஆலை பாத்தீங்கன்னா நேரடியாக மறைமுகமாக 20,000 பேருக்கு இந்த சர்க்கரை ஆலை எத்தனால், கரும்புச்சாறு, இந்த மாதிரி பல விஷயங்களை உற்பத்தி பண்றோம். 20,000 பேருக்கு நேரடியாக மறைமுகமாக இந்த சர்க்கரை ஆலை வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குது. நான் மூர்த்தி அண்ணங்கிட்ட ஒண்ணுதான் கேட்டேன். மூர்த்தி அண்ணன் உங்களுக்கு தெரியுமல்ல, இந்த ஊருக்கார் மூர்த்தி அமைச்சர், மணல் கொள்ளை நாயகன் பின்னாருன்னு சொல்றாங்க. அப்புறம் நான் சொல்லி யாராச்சும் ரைடு பண்ணிட்டு அப்புறம் நான் சொல்லி தான் ரைடு பண்ணாங்க. நமக்கு இந்த வம்பே வேண்டாங்க. அதனால அவங்க செய்யற தப்பை மட்டும் மைக்ல சொல்லிட்டு என் பாட்டுக்கு நான் போயிடுறேன். இந்த மூர்த்தி என்ன ஊழல் பண்றதுல ஒரு விஞ்ஞானி. எப்படின்னு பாருங்க, அவர் இருக்கக்கூடிய துறை பத்திரப்பதிவு துறையில இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு சார் பதிவாளரை அவரே அப்படியே சும்மா டிரான்ஸ்பர் பண்ணி விடுவார். அங்க வாங்க போடாப்பாங்க. அவன் வந்து அண்ணே அந்த டிரான்ஸ்பரை கேன்சல் பண்ணுங்கன்னா அதுக்கு ஒரு பணம். இந்த மூர்த்தி என்ன டெக்னிக்கே பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர் போடுறதுக்கு ஒரு பணம், போட்ட டிரான்ஸ்பரை நிறுத்தி வைக்கிறதுக்கு ஒரு பணம், சஸ்பென்ஷனுக்கு ஒரு பணம், போட்ட சஸ்பென்ஷனை நிறுத்தி வைக்கிறதுக்கு ஒரு பணம். இப்படித்தான் இவருடைய வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. மூர்த்தி என்ன பண்ண கல்யாணம் நிலா வரைக்கும் பேசினாங்க. எத்தனை கோடி ஒரு சார் பதிவாளர் வந்து கப்பம் கட்டினார். 1 கோடி. நீ பெரிய ரெஜிஸ்டர் ஆபீஸ் அப்ப நீ 5 கோடி. இதுல அதிகமா பத்திரப்பதிவு நடக்குது, நீ 2 கோடி 3 கோடி. எங்க ஒரு கல்யாணத்தை இத்தனை பேர்த்துக்கிட்ட கப்பத்தை வாங்கி கல்யாணம் நடத்துனீங்க. அதுல சில கோடிகளை போட்டா இந்த சர்க்கரை ஆலையை திறந்துடலாம். கல்யாணத்துக்கு நடத்தின காசுல ஒரு 10% இந்த பக்கம் திருப்பினா சர்க்கரை ஆலையை திறந்து 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். இதுதான் திராவிட மாடல் அரசு. சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு G2 நிறுவனத்திற்கு மட்டும்தான் அண்ணன் மூர்த்தி அவங்க இருக்கிறாங்க. விவசாய நிலத்தை எப்படி ஆட்டை போடலாம், எப்படி புறம்போக்கா மாத்தலாம், எப்படி கன்வர்ஷன் பண்ணலாம், பட்டாவை எப்படி மாத்தலாம். பத்திரப்பதிவு துறையிலே மூர்த்தி அவர்கள் செய்யக்கூடிய வேலை இதை தவிர எந்த வேலையும் கிடையாதுங்க. டோட்டல் வேஸ்ட். எந்த சாமானிய மனிதனுக்கு 1 ரூபாய் பிரயோஜனம் இல்லாத அமைச்சர்னா பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய அண்ணன் மூர்த்தி அவர்கள். ஏன்னா கடுமையா பேசுறதுக்காகத்தான் அந்த யாத்திரையை வந்திருக்கு. ஏன்னா நீங்க சன் டிவி போட்டு பாத்தீங்கன்னா அவன் சொல்றான் மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா. எந்த மக்களையா பேசுறீங்க நீங்க? நாங்களும் ஊரா கிராமமா தெருவா நடந்து போறோம். மக்கள் எல்லாம் கையில வந்து எண்ணெய் சட்டியோன்னு நின்று இருக்கிறாங்க. எப்படா தேர்தல் நடக்கு, இந்த ஆட்சியை அகற்றலாம். எந்த மக்களை போய் நீ பேட்டி எடுத்த, எந்த டிவியில என்ன போடுற? அந்த சன் டிவியில போட்டுட்டு இருக்கா. மக்கள் ரொம்ப இது என்ன, இது 23ஆம் புலிகேசி படம் மாதிரி இருக்குது. இந்த 23ஆம் புலிகேசியில வடிவேல் வர்ற மாதிரி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவங்க வாட்டுக்கு மக்கள்கிட்ட போய் மன்னா, அருமை மன்னா, மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. எந்த அரமனை என்ன இதுன்னு ஒண்ணுமே புரியலைங்க சகோதர சகோதரிகளை. இன்னைக்கு நீங்க பாருங்க, நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவிக்கு வரும்பொழுது சொன்னார், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே தமிழ்நாட்டை நம்பர் 1 மாநிலமா மாத்திரம். நம்பர் 1 எனக்கு அப்பவே சந்தேகம். அவர் தெரியாம மாத்திக்கிட்டு தொலைச்சிருவார். இன்னைக்கு எப்படி மாத்தி வச்சிருக்காருன்னு பாருங்க. கடன் வாங்குவதிலே நம்பர் 1 மாநிலமாக தமிழகத்தை மாத்தி வச்சிருக்காரு. கடன் வாங்குவது இந்தியால அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு. எவ்வளவு கடன்? 7,53,000 கோடி ரூபாய். அதை பேப்பர் எழுதினாவே நாளை காலையில் வரைக்கும் ஆக மாட்டிருக்கு. 1.25 லட்சம் ரூபாய் கடனை 2 வருஷத்துல வாங்கி வச்சிருக்கிறாங்க. 2 வருஷத்துல 1.25 லட்சம் கோடி வாங்கி வச்சிருக்கிறாங்க. 7,53,000 கோடி தமிழகத்தினுடைய கடன். டீ கடையில அண்ணன் இங்க நின்று இருக்கார். அண்ணன் டீ கடையில பாக்கி எல்லாம் இருக்கா? சரி, நம்ம எல்லாத்துக்குமே டீ கடையில பாக்கி இருக்கும். பாக்கி இல்லாதவன் நம்ம டீ குடிக்கவே மாட்டோம். அண்ணே, உங்களுக்கு எவ்வளவு பாக்கி இருக்கோ அது கூட 3,52,000 ரூபாய் கணக்கு சேர்த்துக்கு. அவர் கேட்கிறாரு, ஏனே என் பாட்டுக்கு சிவனேன்னு என் மக்கள் யாத்திரைக்கு வந்து ஒரு டீயை குடிக்கலான்னு என்ன 3,52,000 ரூபாய் கணக்கு எழுதுறீங்க? 7,53,000 கோடி கடனை தமிழகத்துல ஒரு குடும்பத்துக்கு பிரிச்சீங்கன்னா ஒரு குடும்பத்தினுடைய தலையின் மீது இருக்கக்கூடிய கடன் 3,52,000. அண்ணன் சொல்றாரு, அண்ணே ஒரு டீ கடையில 100 ரூபாய் தான் பாக்கி வச்சிருக்கிறேன். ஒரு டீ குடிக்க வந்தா நீங்க சத்தமே இல்லாம 3,52,000 என் தலைமையில கட்டுறீங்க. இது உண்மை சகோதரரே, உண்மை.
இப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க எப்படி 30,000 கோடி சம்பாரிச்சான்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க பேரை சொல்லி கடனை வாங்குவது, அதிலே கமிஷன் அடிப்பது, ரோடு போடுறன்னு கமிஷன் அடிப்பது, அதுலதான் திமுகவினுடைய முதல் குடும்பத்திற்கு 30,000 கோடி ரூபாய் சம்பாதித்திருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. இரண்டாவது, இன்னொரு இடத்துலயும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 மாநிலமா மாத்தி வச்சுட்டாங்க. இதுலீங்க குடிக்கிறது டாஸ்மார்க் 5500 டாஸ்மார்க் கடையை திறந்த அந்த ஊர் விளங்குமானே? நீங்களே சொல்லுங்க, விளங்குமானே அந்த ஊர்? நம்ம நீ டாஸ்மார்க் கடையை மூடுங்கன்னு நம்ம சொல்லல, டாஸ்மார்க் கடையை குறையுங்கன்னு சொல்றோம். யாராவது நண்பர்கள் குடிக்க வேண்டும்னா இதை குடிக்காதீங்க, தென்னங்கல்லி பணங்கல்லி இறக்கி கொடுக்குறோம், கடையில போய் குடிங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு டாஸ்மார்க் நல்லா ஒரு நாள் வரும்போது ஒரு அம்மாவை பார்த்து, ஐயா என் கணவர் குடல் வெந்து செத்து போயிட்டாரு, 2 குழந்தைங்க இருக்காங்க, படிக்க உதவி செய்யுங்கன்னு தென்கரையில சொன்னாங்க. அம்மாட்ட ஒரு பெட்டிஷன் வாங்கிட்டு வந்திருக்கு. காலையில மேலூர் ஒரு அம்மா என்ன அடிக்க வந்துட்டாங்க, நான் ஏதோ எம்எல்ஏ நினைச்சிட்டேன். எதுக்கு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கேன்? அம்மா நான் டாஸ்மாக் கடையை மூடணும்னு நான் சொல்றேன். இல்ல நீ திறந்து நீ மூலம் பண்ண இல்லம்மா, நான் இந்த மாதிரி பிஜேபியில இருந்து பேசிட்டு இருக்கிறேம்மா. இன்னைக்கு மக்கள் அனைவருமே கொதித்தெழுந்திருக்கின்றார்கள். டாஸ்மாக் கடையை பொறுத்தவரை குடும்பத்தை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறார். 5500 கடையை எங்க நீங்களே நடந்து போனா கூட அந்த கடைக்கார உள்ள கூப்பிட்டு ஒரு பாட்டில கொடுத்துருவாங்க. இதுல பேய்னு போனா பூதம் வந்துருச்சாமா. செந்தில் பாலாஜி வேண்டான்னு கஷ்டப்பட்டு அவரை போய் புலால் சிறையில வச்சா, அடுத்து முத்துசாமி என்ன வந்திருக்காரு. குடிகாரர்களை பத்தி மட்டும் தப்பா சொல்லிடாதீங்க, நான் டென்ஷன் ஆயிருவேன். மதுப்பிரியர்கள், சரி நான் முத்துசாமி எனக்கு ஒண்ணுதான் கேட்கிறேன், நீங்க மதுப்பிரியர்கள் மேல இவ்வளவு ஆசைப்படுறீங்களே, 1 கிலோ அரிசி ரேஷன் அட்டைக்கு வரும் பொழுது, ரேஷன் கடைக்கு வரும் பொழுது 34 ரூபாய் ரேட்டு, 32 ரூபாய் மோடி ஐயா கொடுக்கிறாரு, 2 ரூபாய் நீங்க கொடுக்கறீங்க. அதுக்கு நீங்க ஸ்டாலின் ஐயா படத்தையும் கருணாநிதி ஐயா படத்தையும் போடுறீங்கல்ல, டாஸ்மார்க்ல ஏன் போட மாட்டீங்க? அது சொல்லுங்க. டாஸ்மார்க்ல ஏன் போட மாட்டீங்க? டாஸ்மார்க்ல வைக்கிறோம்ல படம். டாஸ்மார்க்ல நீங்க கலைஞர் கருணாநிதி ஐயா படத்தை கட் அவுட் போட்டு வெளியே வைக்கணும். ஏன்னா அவர் தான் கையெழுத்து போட்டு முதல்ல திறந்து விட்டார். அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டார். 44,000 கோடி வருமானம். இவங்க 2 பேர்த்தி படத்தையில நீங்க வைக்கணும் டாஸ்மார்க்ல. அது இல்லாம முத்துசாமி எனக்கு என்ன பேச்சு? இன்னொன்னு சொல்றாரு கேளுங்க. எங்க ஒரு குடிப்பிரியன் டாஸ்மார்க்கு போறார், ஒரு குவார்டர் பாட்டில் 180 மில்லி, அவர் கட்டிங் போடுறதுக்கு 15 நிமிஷம் காத்திருக்கார். அதனால பொருளாதார சீர்குலைவு ஏற்பட்டு வருதியா? அதனால கட்டிங்காக நாங்களே சேஷியல 90 ml ஊத்தி கொடுக்கறோம். இதெல்லாம் அரசு பேசுற வேலைங்களாங்க. இந்தியால ஏதாச்சும் ஒரு அரசு, ஏதாச்சும் ஒரு அமைச்சர் இந்த மாதிரி பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு காவல்துறை நண்பர்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க. 180 ml பாட்டில குடிச்சிட்டு வர்றவங்களையே அவங்களால சமாளிக்க முடியும். அடிச்சு துவைச்சு ஏதோ பண்ணி சட்டம் ஒழுங்கை காப்பாத்திட்டு இருக்காங்க. இதுல 90 ml சாசே பாக்கெட் கொடுத்துட்டீங்கன்னா விளங்குமாங்க? ஆல்ரெடி காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டுட்டு திமுக அரசு வேலை செய்யுங்கிறாங்க. பாவம் அவங்களாம். தமிழகத்தினுடைய காவல்துறை இந்தியாலேயே நம்பர் 1. கையை கட்டி போட்டு வேலை பாருன்னா எப்படி வேலை பார்ப்பா? இதுல நீ 90 ml சாஷேவை கொடுத்துட்டு நண்பர்கள்லாம் ரோட்ல இறக்கி விட்டுட்டு 6 மணிக்கு மேல பெண்கள் எப்படி நடந்து போவாங்க? ஏன் தாய் 6 மணிக்கு மேல எப்படி நடந்து போறது? இவன் பாதி நேரம் லைட்டை ஆஃப் பண்ணி வச்சிடறான். மதுரையில் ஒரு அண்ணன் சொன்னாங்க, அண்ணே நான் கூட முதல்ல திமுக கரண்ட் பில்லை ஏத்துனோடனே பயந்துட்டனே, இப்ப பயமே இல்லைனாரு. ஏனே பயம் இல்லைன்னு? கரண்ட் வந்தா தானே பில்லு, அதனால பயம் இல்லை அப்படின்னு. அதனால நீ 6 மணிக்கு மேல கரண்ட்டும் கொடுக்கறது இல்ல, இல்ல 90 மில்லி சாஷேவம் கொடுத்துட்டா எப்படி இவர்கள் நடந்து செல்வார்கள் சகோதர சகோதரிகளை? அதனால்தான் இந்த பெருமை மிகுந்த சோழவந்தான் மண்ணில் இது பேச. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரதம மந்திரிக்கு கடிதம் எழுதுறார். இன்னைக்கு காலையில கடிதம் எழுதியிருக்கார். என்னைய கடிதம்னா, கர்நாடகா காவேரியிலிருந்து தண்ணி கொடுக்கல, தண்ணி வாங்கி கொடுங்க. போன வாரம் போயிருந்தீங்களே, வாயில கொழுக்கட்டை இருந்துச்சா? போன வாரம் வாயில வச்சு கொழுக்கட்டை இருந்த பேசியிருப்போம். வாயில கொழுக்கட்டை இருந்ததா உங்களுக்கு? போன வாரம் போகும்போது அத்தனை பிஜேபி காரன் கருப்பு கொடியை பிடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்றான். ஐயோ கர்நாடகா வரைக்கும் போற, பெங்களூர் வரைக்கும் போற, காவிரி தண்ணியை நிறுத்திட்டான், தண்ணி வரப்போற. ஜூலை மாசத்துல 31 டிஎம்சி தண்ணி வரணும். 31 டிஎம்சி தண்ணி வரல. உங்களுக்கு இந்த மாசம் தெரியும். நமக்கு விவசாய பெருமக்கள் போராட்டம் எல்லாம் பண்ண போறாங்க. அவ்வளவு தூரம் போய் ஏசி ரூம்ல உட்கார்ந்து பஜ்ஜி போண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு எதுவுமே பேசாம சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டாங்க, அண்ணா கர்நாடகா வரைக்கும் போனீங்களே, தண்ணி விட சொன்னீங்களா? அதை விட முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு போனேன். அதை விட முக்கியமான விஷயம் என்ன? துபாயில இருந்து பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பாக்குறதுக்கு போனீங்களா? இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதுகின்றார்.
கர்நாடகால இருந்து தண்ணியை நீங்க தான் அலையன்ஸ் வச்சிருக்கீங்களே, அந்த அலையன்ஸ்க்கு ஏதோ பேர் வேற வச்சிருக்கிறான், INDIN. எங்க பாட்டிட்ட கேட்டேன், பாட்டி இந்த புலிங்கிறாங்களே நாய் புலியாக முடியுமா? பாட்டி சொன்னா, ஏன் தம்பி சில பேர் நாய்க்கு வரி கோடை போட்டுட்டு புலியுமா, அந்த மாதிரி இந்தியாவின் மீது எந்தவித பற்றும் இல்லாமல் தனிநாடு வேண்டும் என்று கேட்ட திமுக இன்னைக்கு இந்தியான்னு பேர் வச்ச கூட்டணியில போய் இருக்கு. இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 வேண்டவே வேண்டாம் என்று சொன்ன ஃபரூக் அப்துல்லா அந்த கூட்டணியில் இருக்கிற அதோட பேர் இருக்கிற. ஒரே வார்த்தை தான் கேட்கிறேன், உங்க பிரதம மந்திரி வேட்பாளர் யாருங்க? உங்க பிரதம மந்திரி வேட்பாளர் யார்? எங்குதுல நரேந்திர மோடி 3வது முறை மக்கள் அன்புல மறுபடியும் வருவார். உங்க வேட்பாளர் யார்? அதுக்கு ஒரு உடன்பிறப்பு ரொம்ப அருமையா சொன்னார். நான் சொல்றது வெளியே சொல்லிடாதீங்க, பெரிய ரகசியம் வச்சிருக்கோம். திங்கட்கிழமை அன்னைக்கு மம்தா பானர்ஜி, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிதிஷ்குமார், புதன்கிழமை அன்னைக்கு KCR, வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம அண்ணன் தளபதி ஸ்டாலின். நீங்க உங்க தளபதிக்கு தான் ஹிந்தி வராது, இங்கிலீஷ் வராது, எந்த ஃபைல பத்தியா கையெழுத்து போடணும், அதெல்லாம் நாங்க பாத்துக்குவோம். அப்ப ராகுல் காந்திக்கு சனி ஞாயிறு அன்னைக்கு தான் கவர்மெண்ட் லீவு, அன்னைக்கு அவரை பிரதமர் ஆக்கிடலாம். சகோதர சகோதரிகளே, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். 27 மாதங்கள் இங்கு நடக்கக்கூடிய திமுக ஆட்சி நமக்கு தெரியும். 9 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி நீங்க இங்க பாக்குறீங்க. என்ன மாற்றம் சோழவந்தானிலே வந்திருக்குது. நான் வரும்பொழுது கேட்டேன், அங்க ஸ்டால் போட்டிருக்காங்க பாருங்க, நம்ம கட்சிக்காரங்க கேட்ட அண்ணன் யாரெல்லாம் பதிவு பண்ணிருக்காங்க. அண்ணே, சோழவந்தான்ல 37 விவசாயிகள் இன்னைக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு பதிவு பண்ணிருக்காங்க. ஏன்னா 37 தானே, 37 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ். எத்தனை பேர்? 13 பேர் இந்த ஊர்ல 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ். இதெல்லாம் நம்ம பெருமையா சொல்லிக்கலாம், மாறுதட்டி சொல்லிக் கொள்ளலாம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்காக, ஏழை மக்களுக்காக, ஏழை பங்காளனுக்காக பணியாற்றுகின்றார். அந்த ஸ்டாலுக்கு போய் பாத்தீங்கன்னா எல்லாம் பயோமெட்ரிக்ல இருந்து எல்லாமே இருக்கு. உங்க திட்டத்துக்கு எலிஜிபிளான்னு பார்க்கணும், ஆதார் நம்பர் கொடுக்கணும், எல்லாம் நம்ம பசங்களை இணைச்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஓல்டேஜ் பென்ஷன் வரல, மத்திய அரசு இந்திரா காந்தி டிசபிலிட்டி பென்ஷன் வரல. எத்தனை பேருக்கு தெரியும் விவசாய பெருமக்கள் 60 வயசுக்கு மேல உங்களுக்கு மாசம் 3000 ரூபாய் பென்ஷன் வர்றது எத்தனை பேருக்கு தெரியும்? வரலீனா போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 60 வயசுக்கு மேல ஒரு விவசாயிக்கும் 3000 ரூபாய் மத்திய அரசுடைய பென்ஷன் உங்களுக்கு இருக்கு. ஆனா உங்கள்கிட்ட வந்து நிலம் இருக்கணும், விவசாயம் செய்யணும். நீங்க ஒருவேளை எங்க நிலம் இல்லைங்கய்யா, விவசாய கூலியா இருக்க, ஈஸ்ட்ராம் திட்டம் போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஈஸ்ட்ராம் உங்களுக்கு ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா 2 லட்சம் ரூபாய் பணம் வரும். எல்லா திட்டமும் மோடி ஐயா வச்சிருக்காரு. இவனுக்கு என்னன்னா, வர்ற திட்டத்துக்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுறது மட்டும்தான் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலை. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறது மட்டும்தான் திமுக காரனுடைய வேலை. சகோதர சகோதரிகள், அதனால் இந்த அற்புதமான ஒரு யாத்திரைக்கு, என் மண் என் மக்கள் யாத்திரைங்க ஐயா, இன்னைக்கு 13வது தொகுதி வந்திருக்கும். இன்னும் 221 தொகுதி போடும். ஜனவரி 11ஆம் தேதி வரை தமிழகத்தில் அப்படியே பொடி நடைய அப்படியே போய் எல்லாத்தையும் மக்களை பார்த்துட்டு ஜனவரி 11ஆம் தேதி சென்னைக்கு வந்து சேர்ந்துருவோம். நீங்க எல்லாரும் கட்டாயமா சென்னைக்கு கடைசி நிகழ்ச்சிக்கு நீங்க வரணும். என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு. சென்னையில நீங்கள் வருவது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையாக தொடர்ந்து ஆட்சிக்கு வர வேண்டும். இந்த குள்ளநெறிகள் சத்தத்துக்கெல்லாம் சிங்கம் பயப்படக்கூடாது என்பதற்காக உங்களுடைய ஆதரவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி, சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு தெரியுது இந்த சோழ மன்னன் ஏன் அந்த மண்ணை பார்த்து காதல் கொண்டான் என்று. எங்களுக்கு இந்த ஊரை விட்டு போறதுக்கு மனசே இல்லைங்க, ஆனா அந்த ஊருக்காரங்க எல்லாம் நாங்க போய்தான் ஆகணும். அப்படிப்பட்ட அற்புதமான ரம்மியமான ஊருக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கும். அதே நேரத்தில் ஐயா, கடைசியா நம்ம என்ன சொல்லிக்கிறேன்னா, இதே நீங்க பேசிட்டு போங்க, இதை பேசாம போயிடாதீங்க ஐயா. உரத்தை பத்தி பேசிட்டு போன, உரம் போடுறீங்க. நான் வரும்போது பார்த்து நெல் போட்டிருக்கிறீங்க, வாழை போட்டிருக்கிறீங்க. ஒரு விவசாயிகிட்ட பேசிட்டு வந்து உரம் போடுறேன் ஐயா. இன்னைக்கு ஒரு மூட்டை உரம் மூட்டை, அதாவது 45 கிலோ உரம் மூட்டை, 45 கிலோ நீங்களும் உரம் போடுறீங்க. 45 கிலோ உரம் மூட்டை. யாராச்சும் உரம் போடுறவங்க கை தூக்க முடியுமா? ஆனா நான் தோட்டத்துல உரம் போடுறேன்னு ரேட் தெரியுமானே? ஒரு 45 கிலோ ஒரு மூட்டைக்கு 250. யூரியா வந்து 242 ரூபாய் மத்திய அரசு உங்களுக்கு கொடுக்கறாங்க. 45 கிலோ மூட்டை. அதுல நீம் கோட்டட் யூரியா சிலதெல்லாம் சேர்த்துனா 250 260 ரூபாய் இருக்கும். 200 யூரியா மூட்டைங்கய்யா. யூரியா ஒரு மூட்டையினுடைய விலை 2200 ரூபாய். மத்திய அரசு ஒரு மூட்டைக்கு 1950 ரூபாய் மானியம் கொடுத்து அந்த மூட்டை உங்களுக்கு யூரியா மூட்டை வருது. அப்ப ஒரு ஹெக்டருக்கு
ஒரு ஹெக்டர்னா 2.47 ஏக்கர். யாராச்சும் இங்க 2 ஏக்கர்ல விவசாயம் பண்றீங்கன்னா உங்களுக்கு யூரியா சப்சிடி மட்டுமே 8,900 ரூபாய் வருஷத்துக்கு மோடி ஐயா கொடுக்கிறார். அப்புறம் 6,000 ரூபாய் PM கிசான் சம்மான் நிதியில கொடுக்கிறார். அப்புறம் பயிர் காப்பீடு கொடுக்கிறார். அப்புறம் மண்வள அட்டைக்கான இதை கொடுக்கிறார். சோ விவசாயிகளுக்காக ஒரு அரசு உங்களோடு நிற்கின்றார்கள் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களோடு விவசாயிகளோடு இருக்காங்கன்னு எல்லாத்துக்கிட்டையும் மிக பெருமையாக சொல்லி, அதனால் சோழவந்தான்ல இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியாவுக்கு கொடுக்க வேண்டும். உங்களுடைய அன்பு பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியின் மீது இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு நன்றி சொல்லி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். இப்ப நம்ம இந்த கூட்டம் போட்டு போனதுக்கு அப்புறம் ஐயா நம்ம கட்சிக்காரங்க இதெல்லாம் தூய்மைப்படுத்துறாங்க. வாட்டர் பாட்டில் கீழே கொடி விழுந்திருக்கும், கேப் விழுந்திருக்கும், அதெல்லாம் கட்சிக்காரங்க சுத்தம் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. எங்கேயுமே குப்பை இருக்கக்கூடாது. உங்க ஊருக்கு வந்துட்டாங்க, குப்பையை போட்டு போயிட்டு அதை விட பாவம் எதுவுமே இல்லை. உங்க ஊருக்குள்ள வரும் பொழுது எப்படி இருந்துச்சோ பாரதிய ஜனதா கட்சி வெளியே போகும் பொழுது அப்படியே விட்டுட்டு போறோம். அந்த தூய்மை பணி குழுவில் இருக்கக்கூடிய வாசு, தமிழ் முரசு, வேல்முருகன், ஹரிஹரன், பூமா, சித்ராக்கா அவர்களோடு இருக்கக்கூடிய 20 நபர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து சோழவந்தான் பகுதியை சுத்தமாக வைத்துவிட்டு இங்கே இருந்து நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ். வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் சகோதர சகோதரிகளை. மிக முக்கியமாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த நம்முடைய ராஜசிம்மன் அவர்களே, அக்கா AR மகாலட்சுமி அவர்களே, அண்ணன் சுப நாகராஜன் அவர்களே, கதலிங்க நரசிங்க பெருமாள் அண்ணன் அவர்களே, பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் பெருமாள் அவர்களே, கண்ணன் அவர்களே, மூவேந்திரன் அவர்களே, முத்துராம் அவர்களே, பழனிவேல் சாமி அண்ணன் அவர்களே, கோவிந்தமூர்த்தி அவர்களே, மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ரவிசங்கர் அவர்களே, ஜெயபாண்டி அவர்களே, சீதா பாலகிருஷ்ணன் அவர்களே, சித்ரா அவர்களே, வேறு வேறு அணிப்பிரிவினுடைய மாவட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய கதிர்வேல் அவர்களே, அழகர்சாமி அவர்களே, சேதுராமன் அவர்களே, சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களே, தங்கதுரை அவர்களே, முத்துப்பாண்டி அவர்களே, கலை கலாச்சார பிரிவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் KG பாண்டியன் அவர்களே, சண்முகானந்தம் அவர்களே, இந்த பகுதியினுடைய உங்களுடைய அன்பை எல்லாம் ஊரங்கே பெற்ற விவசாய அணியினுடைய மாநில துணைத் தலைவர் அருமை அண்ணன் மணி முத்தையா அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் ரவி பாலா அவர்களே, நாம் வரும் பொழுது நமக்கு மிகுந்த அன்பான உற்சாகமான இந்த பகுதிக்கே உரிய அற்புதமான வரவேற்பு அளித்த பாலமுருகன் அம்பலமன்னன் அவர்களே, தேவேந்திர குல வெள்ளாளர் கூட்டமைப்பை வைத்துக் கொண்டு மிக அற்புதமாக சமுதாயத்தை ஒருங்கிணைத்து பல நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான தங்கராஜ் அவர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பாண்டிய மன்னன் சோழ மன்னனோடு போரிடுகின்றான். அப்ப இந்த பகுதியில் வரக்கூடிய சோழ மன்னன் இந்த அற்புதமான அழகை பார்த்து மயங்கி இந்த பகுதியில் வந்த சோழ மன்னன் இந்த அற்புதமான நிலப்பரப்பை பார்த்து, மிக அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த இயற்கையை வளம் மிகுந்த இந்த பகுதியை பார்த்து மயங்கி, இந்த பகுதியினுடைய பெயர் சோழன் உவந்தன் என்று இருந்தது. சோழன் மன்னன் மகிழ்ந்த இடம் என்று இருந்தது. சோழ உவந்தன் கொஞ்ச காலம் தாண்டி இன்னைக்கு சோழ வந்தானாக மாறி இருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும் எப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு ஒரு பொருள் சிறப்போ. சேலத்தை பொறுத்தவரை மாம்பழம் சிறப்பு, மதுரையை பொறுத்தவரை மல்லி சிறப்பு, காஞ்சியை பொறுத்தவரை பட்டு சிறப்பு, அதே போல சோழவந்தானை பொறுத்தவரை வெத்தலை சிறப்பு. அதனால்தான் நீங்க வந்த பொழுது நீங்கள் அனைவரும் கூட வெத்தலை மாலை அணிவித்து உங்களுடைய அன்பை நீங்கள் பரிமாறிக் கொண்டீர்கள் சகோதர சகோதரிகளை. இல்ல முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த புவிசார் குறியீடு என்று சொல்லுவார்கள். அதாவது புவிசார் குறியீடுனா ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பொருளுக்கு மத்திய அரசு ஒரு குறியீடு கொடுப்பாங்க. அந்த குறியீடு வந்துவிட்டால் ஏற்றுமதி செய்யும் பொழுது அந்த பொருளுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கும். இந்த சோழவந்தானுடைய வெத்தலைக்கு புவிசார் குறியீடு கொடுத்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்கின்றது அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி, அவர் தலைமையில் இருக்கக்கூடிய அரசுதான்
சோழவந்தான் வெத்தலை என்கின்ற பெயருக்கு புவிசார் குறியீடு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதுமே நீங்கள் ஏற்றுமதி செய்யும் பொழுது இதற்கென்று தனி சிறப்பும் அதிகமான விலைக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் இந்த புவிசார் குறியீடு பயன்பெறும். சகோதர சகோதரிகளை, சோழவந்தான்ல எத்தனை பெருமை பாருங்க. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இந்த சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னைக்கு காலையில ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருந்தீங்க. கரெக்டா காளையை போய் தொடர்றப்ப நம்ம பசங்க வெடியை போட்டு விட்டாங்க. அந்த காலை சீறி அதையெல்லாம் சமாதானப்படுத்தி அங்க இருந்து இங்க வருவதற்குள்ள எங்களுக்கு போதும் ஆயிருச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு 4 காலையை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஒரே வார்த்தை தான் கேட்டாங்க, வெடி கிடி எல்லாம் போட்டுற மாட்டீங்களே. நான் காலையை தொட்டு பார்த்துட்டு போயிடுறோம், வெடி எல்லாம் போட்டுறாதீங்கன்னு. அந்த அளவுக்கு வீரம் மிகுந்த காலை இருக்கக்கூடியது இந்த சோழவந்தான் மண்ணில. மிக முக்கியமாக இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் யார் சகோதர சகோதரிகளே? ஜல்லிக்கட்டு போட்டி தமிழகத்திலே தொடர்ந்து நடக்குதுன்னா அதற்கு காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். காங்கிரஸ் கட்சியில அப்ப அமைச்சர் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜல்லிக்கட்டு காட்டு மிராண்டிகள் விளையாட்டு என்று சொல்லி தடை பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சியில 2009-10 4 ஆண்டுகள் தடையில் இருந்துச்சு. 2014க்கு பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்கி முழுவதுமாக இந்த வீர விளையாட்டு, தமிழ் பாரம்பரியத்தினுடைய விளையாட்டு, குறிப்பாக இந்த மண்ணினுடைய விளையாட்டு இன்னைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மேல போடப்பட்ட கடைசி வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் போன மாசம் வந்துச்சு. அதிலும் கூட மத்திய அரசு நமக்காக, நம்முடைய சாலிசிட்டர் ஜெனரல், நம்முடைய அட்டார்னி ஜெனரல் நமக்காக இந்த தமிழர் பாரம்பரியத்தினுடைய விளையாட்டு என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இருந்தக்கூடிய கடைசி கேஸும் கூட டிஸ்மிஸ் செய்யப்பட்டு நம்முடைய ஜல்லிக்கட்டுக்கு இனி எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஜல்லிக்கட்டு நாயகனாக இருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, இந்த மண்ணுடைய பெருமையை படிச்சுக்கிட்டே போலாங்க. 1921 கிட்டத்தட்ட அண்ணா கொஞ்சம் பேசாம இருங்க தலைவரை, பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் பேசாம இருங்க பார்க்கலாம். பேசாம இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. 1921 102 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் தாங்க மகாத்மா காந்தி ஐயா ட்ரெயின்ல வந்தார். ட்ரெயின்ல வரும்பொழுது சோழவந்தான் பகுதியில் ஒரு விவசாயி குறைந்த ஆடையை உடுத்திக் கொண்டு விவசாயம் செய்வதை பார்த்து மதுரைக்கு போனோடனே மகாத்மா காந்தி முடிவு செய்தார், நானும் என்னுடைய ஆடையை துறந்து பாதி ஆடை மட்டும் உடுத்த போகின்றேன் என்று மகாத்மா காந்தி ஐயாக்கு சிந்தனை வந்தது இந்த சோழவந்தான் மண். அதையும் கூட காந்தி ஐயா எழுதியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மண்ணுக்கு சொந்தக்காரர் நீங்கள், சாதாரண ஊருக்காரங்க இல்லைங்க. இன்னைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை சோழவந்தானுக்கு வந்ததுல நாங்கள் பெருமை அடைகின்றோம். உங்க ஊருடைய வயல்காடு, உங்க ஊருடைய வீதி தெருவுல கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் தூரம் இன்னைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து வந்திருக்கின்றோம். நாங்கள் ஏதோ ஒரு பெரிய புண்ணியம் செய்ததற்கு சோழவந்தான் மண்ணில நாங்கள் இன்று நடந்து வந்ததற்கு எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. சகோதர சகோதரி, அன்னைக்கு காந்தி ஐயா சோழவந்தான பார்த்துட்டு கதராடை உடுத்தினார். இன்னைக்கு கதராடைக்கு இருக்கக்கூடிய பெருமையை பாருங்க. 2014 காங்கிரஸ் ஆட்சி தன்னுடைய ஆட்சியை முடிக்கும் பொழுது, குழந்தைங்க பேசிட்டு இருக்காங்க நினைக்கிற, பரவாயில்ல விடுங்க. 2014 காங்கிரஸ் தன்னுடைய ஆட்சி காலத்தை முடிக்கும் பொழுது காதி விற்பனை, கதர் ஆடையினுடைய காதி விற்பனை 2,14,000 கோடி இருந்துச்சு. 2,14,000 கோடி காதி விற்பனை. என்னைக்கு மகாத்மா காந்தி ஐயா சோழவந்தான் மண்ணிற்கு வந்துவிட்டு கதராடை உடுத்த ஆரம்பித்தாரோ, இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு 9 ஆண்டுகள்ல 2,14,000 கோடியாக இருந்த கதராடை இன்னைக்கு 6,69,000 கோடியாக மாறி இருக்கிற சகோதர சகோதரிகள். 3 மடங்கு கதராடையினுடைய வளர்ச்சி 9 ஆண்டுகள்ல, 3 மடங்கு. காரணம், நம்முடைய பாரத பிரதமரை பொறுத்தவரை கைத்தறி, கிராமம் சம்பந்தப்பட்ட தொழிலை ஊக்குவிக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் விரும்புகின்றார்கள். அதற்கும் ஒரு காரணமாக சோழவந்தான் அமைந்திருக்கிற சகோதர சகோதரிகள். இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமரை பொறுத்தவரை எங்கே வாழுகின்றார்? டெல்லியில வாழ்றாரா, குஜராத்தில் இருக்காரா, இல்ல அவருடைய ஒன் ரைஸ் நாஜன் என்று சொல்லக்கூடிய அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய பிரதம மந்திரியினுடைய அந்த ரேஸ் கோர்ஸ் இல்லத்தில் இருக்காராம். பிரதம மந்திரி இருப்பது இவர்களுடைய வீட்டிலே சகோதர சகோதரிகளே. மோடியின் முகவரியும் இருக்கு, நீங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இவர்கள் அனைவருமே சோழவந்தானை சார்ந்தவர்கள், பாரத பிரதமருடைய திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றவர்கள். என் கையில் இருக்கக்கூடிய அட்டை படத்துல திருமதி மனோரஞ்சன் அவங்க இருக்கிறாங்க. கட்டப்புலி நகர், சமயநல்லூர், சோழவந்தான் தொகுதியில் பாரத பிரதமர் அவர்கள் கொடுத்த இலவச வீடுல வீடு கட்டி அதுல இங்க இருக்கக்கூடிய அந்த சகோதரி, தமிழகத்தில் மட்டுமே பாரத பிரதமர் அவர்கள் கட்டியிருக்கக்கூடிய வீடு
15 லட்சம் குடும்பத்திற்கு பாரத பிரதமர் அவர்கள் இலவசமாக PM ஆவாஸ் யோஜனா மூலமாக வீடு கட்டி கொடுத்திருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகள், இன்னைக்கு இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்க, வர்றேன் நாம கொடுத்ததான் மூர்த்தி அவர் பேரை ஒட்டிட்டு இருக்காரு, அதுக்கெல்லாம் வர்றேன், ஒரு 5 நிமிஷம் கொடுங்க, வர்றேன். இன்னைக்கு தமிழகத்தில் மட்டுமே 37 லட்சம் விவசாய பெருமக்கள் சோழவந்தான் உட்பட மத்திய அரசினுடைய நாம் என்கின்ற திட்டத்தின் மூலமாக சோழவந்தான்ல உற்பத்தி செய்யக்கூடிய வெத்தலை இன்னைக்கு மத்திய அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய போர்ட்டல் மூலமாக இந்தியா முழுவதுமே விற்க முடியும். அதற்கு பாருங்க, அண்ணன் மணிமாறன் அவர்கள் நாதம்பட்டி வாடிப்பட்டி சோழவந்தான் இருக்கக்கூடிய மணிமாறன் இன்னைக்கு அந்த நாம் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார்கள். அவர் உற்பத்தி செய்யக்கூடிய தென்னை சம்பந்தப்பட்ட பொருட்களை நாம் மூலமாக விற்க முடிகிறது. அவரும் உங்கூருக்காரரு மத்திய அரசு மூலமாக பயன்பெற்றவர். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் தேசிய ஊனமுற்றோர் ஓய்வூதிய திட்டம் தமிழகத்தில் மட்டுமே 2800 கோடி ரூபாய் மோடி ஐயா கொடுத்திருக்கிறாங்க. அது அண்ணன் தர்மன் அவர்கள் ஐயனார் கோவில் தெரு பண்ணைக்குடி சோழவந்தான்ல பணிபெற்றவருடைய புகைப்படத்தை பாருங்க. அதே போல பிரதம மந்திரி விவசாயிகள் செழிக்கும் திட்டம், குறிப்பாக விவசாய பெருமக்கள் மலிவான விலையில விதைகளோ உரங்களோ வாங்குவதற்காக இந்த திட்டம் இருக்கு. அலங்காநல்லூர் மேட்டுப்பட்டியில் இருக்கக்கூடிய சகோதரி சுந்தரி அவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கின்றார்கள். அவரையும் நீங்க பார்க்கலாம். அதே போல சகோதர சகோதரிகள், இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கடந்த 9 ஆண்டுகள்ல 45,000 கோடி ரூபாய் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு 100க்கு 100 மத்திய அரசினுடைய பணம் வந்திருக்கிறது. பூரணவல்லி அக்கா எப்படி அருமையா சிரிச்சிட்டு இருக்காங்க பாருங்க இந்த போட்டோல. அக்காவும் கூட 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளி. சகோதர சகோதரிகள், அடுத்து கிசான் சம்மான் நிதி 6000 ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 6000 ரூபாய் 3 முறை 2000 ரூபாய் கொடுக்கிறாங்க. பயன்பெற்றக்கூடிய நம்முடைய அண்ணன் சின்னதேவர் அவர்கள் கட்டப்புள்ளி நகர் தேனூர் சோழவந்தான்ல இருக்கார். எதற்காக இந்த அட்டையை உங்களுக்கு காண்பிக்கின்றேன் என்றால் சகோதர சகோதரிகளே, இதாங்க ஐயா மோடி ஐயா அவருடைய முகவரி. மோடி ஐயா குடியிருப்பது இவர்களுடைய வீட்டில். இங்க இருக்கக்கூடிய ஏழை பங்காளன் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசினுடைய திட்டங்கள் 9 ஆண்டுகளே 10,76,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வந்திருக்கிறது. 9 ஆண்டுகள்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில 10,76,000 கோடி ரூபாய் தமிழகத்தில் பட்டி தொட்டி எல்லாம் வீடு தேடி நமக்கு வந்திருக்கிற சகோதர சகோதரி.